Hi guys, welcome back to Joker Gaming channel. நம்ம இன்னைக்கு இதை பற்றி பார்க்க போனால் சின்சானில் இருக்க ஒரு ஸ்பெஷல் எபிசோட். என்னடா நீ 6 எபிசோடே போகணுன்னு கேட்காதீங்க, நான் எபிசோட்ஸ் கிடைக்க மாட்டேங்குதுனால தான் இருந்தால் நான் ஏன் போடாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். மனசை தேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த எபிசோடு இதுலேயும் யாருமே போட்டதில்லை, ஏன்னா இப்போ தான் ரீசெண்டாக ரிலீஸ் ஆகிருக்கு இந்த எபிசோடு. எனக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெய்லி போகிற வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீனில் நம்ம சின்சானோட சாக்ஸை காட்டுறாங்க. அந்த இடத்துல நம்ம மிக்ஸி வந்து இந்த பையனுக்கு வர வர பொறுப்பே இருக்க மாட்டேங்குது அப்படின்ட்டு சின்சான் கிட்ட கேட்குறாங்க. சின்சான் இந்த இடத்துல போயிட்டு நீ வாஷிங் மிஷினில் போடாமல் ஏன் இங்கே போட்டு வச்சுருக்கேன்னு கேட்குறாங்க. அவன் ஒன்று இருக்கான். அதுக்கம்மா சின்சான் ஏதாவது ஒன்று பேசு, வர வர பொறுப்பே இல்லாமல் நீ பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. போனோடனே நம்ம தலைவன் இங்கே என்ன சொன்னால் சொல்லிட்டு போட்டான், நான் நல்லா படுத்து தூங்க வேண்டாம், என்ன வேணா நடக்கட்டும், சந்தோஷமாக இருப்பேன் நான் அந்த மாதிரி அந்த பாட்டு மாதிரி. அதுக்கம்மா ஏஞ்சிக்கிறான். ஏஞ்சி பார்த்தா நமக்கு தெரியுது ஷாக்ஸ் மாதிரி. அதுக்கம்மா ஏஞ்சி போய் கண்ணாடியில் பார்க்குறான், ஷாக்ஸ் மாதிரி இருக்கும். ஐயோ என்னடா அது, நான் ஷாக்ஸ் மாதிரி இருக்கேன். நான் அவன் கடுப்பை அப்படியே சுற்றி பார்க்குறான். சுற்றி பார்த்தா எல்லாமே ரொம்ப பெருசாக இருக்குது. அதுக்கப்புறமா ஏதோ சவுண்ட் கேட்குது. ஹலோ யார் நீங்கள், யாராவது இருக்கீங்களா அப்படின்னு கேட்டோடனே ஏதோ சத்தம் கேட்குதுன்ட்டு ஒரு கபோர்ட் நைட் கேட்குது போகிறான். போனோடனே தலைவன் என்னத்தை ஸ்மெல் பண்ணன்னு தெரில, மூக்க முடிகிறான். ஏன்னா அப்படின்னு பார்த்தா நம்ம தலைவனோட அப்பாவோட சாக்ஸில் அவர் ஒரு மாதிரி இருக்கார். அதுக்கப்புறமா சின்சான் வந்து ஹெல்ப் பண்ணு சின்சான் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறமா எப்படியோ கஷ்டப்பட்டு மூச்சு பிடிக்காம போய் இழுத்த உடனே அவங்க 2 பேரும் விழுந்தாங்க. சின்சானால் மூச்சு விட முடியாமல் அங்கேருந்து ஓடி வந்துடுறான். பா என்னப்பா நான் நல்ல சாக்ஸாக தான் இருக்கேன், நீங்கள் இந்த சாக்ஸாக இருக்கீங்க அப்படின்னதுக்கு அதெல்லாம் என்ன பண்ணுறது, நான் இந்த சாக்ஸ் போடுறேன், நீ இந்த சாக்ஸ் போடுற, அதனால தான் நான் இப்படி இருக்கேன் அப்படின்னொடனே ஓகே அப்படின்ட்டு 2 பேரும் கிச்சன் பக்கமாக நடந்து போயிட்டுருக்காங்க. நடந்து போயிட்டுருக்கிறப்பமா டப்புன்னு ஏதோ டிங் டைனோசர் நடக்கிற மாதிரி சவுண்ட்லேயும் கீழே விழுந்துடுறாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம ஈமாவாரி வந்து நம்ம ஹேரி இருக்கார்ல அவரை பிடிச்சிட்டு ஈமாவாரி விட்டுருன்னு நம்ம ஹேரி கத்துன உடனே அவர் என்ன பண்ணுறாங்கன்னா பிடிச்சி கிச்சலிக்கா மூட்டி விடுறா ஈமாவாரி. அப்புறமா அப்பா எனக்காக நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே அப்படின்ட்டு நம்ம ஹேரி வந்து சின்சான் இங்கேருந்து போயிடுங்கிறாரு. அதுக்கப்புறமா சின்சான் வந்து ஹெல்ப் பண்ணலான்னு வரான். வந்த உடனே அவனை தடுத்து விட்றா ஈமாவாரி. அதுக்கப்புறம் இந்த இடத்துல நம்ம ஈமாவாரி வந்து ஹேரியை சாக்ஸை அப்படியே மோந்து பார்க்கலான்னு போகும்போது சரியான நாத்தம். அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவரை பிடிச்சி தூக்கி எறிஞ்சிட்றா. அவர் ஏதோ கார்ட்போர்டோ அது செல்ஃபானு தெரியல, அது பின்னாடி போய் விழுந்துடுறாரு. விழுந்ததுக்கப்புறமா நம்ம சின்சான் கையில் மாட்டிக்கிட்ட உடனே அவனை சுற்றுறேன் ஈமாவாரி என்னை விட்டுரு ஈமாவாரி அப்படின்னு நம்ம சின்சானும் கெஞ்சிடான். அதுக்கப்புறமா அவனை பிடிச்சி லப்பர் மாதிரி இழுத்து விளாட்றான் நம்ம ஈமாவாரி. அதுக்கப்புறமா அவனை அப்படியே தலைகீழாக்கிட்டு பொம்மை மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறமா தெரியாமல் மூஞ்சி மேலே பட்டுறான். ஈமாவாரி மூஞ்சி மேலே பட்ட உடனே ஈமாவாரி நான் அதுவும் அமைச்சிட்ற, இதுதான் நல்ல சாப்பிடுன்ட்டு நம்ம சின்சான் தலைவன் இருந்த மடிப்பெல்லாம் எடுத்துகிட்டு ஓடிடுறான் அங்கேருந்து. ஓடினதுக்கப்புறமா ஒரு பெரிய ரூம் காட்டுறாங்க. அந்த ரூமில் சின்சான் நடந்து வந்துக்கிட்டு இருக்கான். என்னடா ரூம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு வைக்கிற ரூமு. அது மேலே அப்படியே ஏறிட்டு இருக்கும் போது அந்த இடத்துல ஏறி நடக்கும்போது கீழே விழுந்துடுறான். கீழே விழுந்துட்டு ஐயோ ஜஸ்ட்டு மெஸ்ஸில் விழுந்துட்டோமே அப்படின்னு உணவு தருவா என்ன பண்ணுறா அப்படின்னு கேட்டோன்னு சின்சான் பயந்துடும். இருக்க மாட்டே நீ என்ன சும்மா இருக்க அப்படின்ட்டு நீயும் தலைவன் சொல்கிறான். நம்ம 2வது சின்சான் சொல்கிறான் உனையும் தருவோம் நான் சின்சான் சொல்கிறேன். அதுக்கப்புறமா 2வது சின்சான் வந்து டேய் கீழே இருக்கவனே வணக்கம் சொல்கிறான் அப்படின்னு இவன் உண்டி என்ன சும்மா இருக்கணும் நீங்கள் சொல்கிறான்ட்டு இவன் சொல்கிறான். அந்த இடத்துல நிறைய பேர் வணக்கம்னு சொல்கிறாங்க. அதை பார்க்க முடியாமல் நம்ம சின்சான் மேலே ஏறிடுறான். மேலே ஏறிட்டு அந்த இடத்துல கீழே காலை தெரியாமல் வச்ச உடனே கீழே விழுந்துடுறான். ஐயோ மூக்கெல்லாம் அதுவாயிடுச்சு அப்படின்னு நம்ம சின்சான் சொல்கிறான். சொல்லி முடிச்சதுக்கப்புறமா அந்த இடத்துல ஏதோ ஆக்டோபஸ் கை மாதிரி தெரிஞ்சோடனே நம்ம சின்சான் ஐயோ என்னதுராதுன்னு பார்த்தா நம்ம மிக்ஸி வராங்க. மிக்ஸி வந்துட்டு சின்சான் என்ன பண்ணுற அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து நம்ம சின்சான் ஐயோ எங்கள் அம்மாவா இது அப்படின்றது, நாங்கள் ஒண்டி சாக்ஸில் இருக்கோம், நீங்கள் ஒண்டி என் பேண்டில் இருக்கீங்க அப்படின்னு கேட்குறான். அது ஏன்னா அது வந்து நான் அது புரியல நமக்கு, அது எல்லாமே சப்டைட்டில்ஸில் ரொம்ப நான் எப்படி இருக்கேன் அழகாக இருக்கேன்னா இது ஒண்டி எனக்கு 10 பற்றியா அப்படின்னு வேஸ்ட்டு அப்படின்னு நம்ம சின்சான் சொல்லிடுறேன்.
சொன்ன உடனே நம்ம மிக்ஸி இருக்காங்க, டேய் யாரா பார்த்து என்ன வார்த்தை சொல்லிட்டேன், நான் சும்மா விட மாட்டேன்னான்னு நம்மளை துரத்திட்டு போகிறாங்க. துரத்திட்டே போயிட்டு இருக்கும்போது அப்படியே கிச்சன் சைடையும் போகிறாங்க. போகும்போது ஐயோ என்னை யாராவது காப்பாற்றுங்க, நம்ம சின்சான் கத்துறோம். அப்புறமா மிக்ஸி அவங்க சின்சான் போகிறவங்க பின்னாடி வரும்போது நம்ம மிக்ஸி ஒரு ரூமில் வராங்க. அந்த இடத்துல சின்சானை காணும். அதுக்கப்புறமா இந்த இடத்துல நம்ம சின்சான் தலைவன் டாய் பாக்ஸ் பின்னாடி போயிட்டு அப்படியே லைஸாக ஏறி மேலே போயிட்டான். மேலே போனோடனே அப்படியே எட்டி கீழே பார்க்குறோம். கீழே அவங்க வந்துட்டாங்க போல். பார்த்தா உண்மையாலே வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்த உடனே என்ன சின்சான் மாட்டீங்க அதில் போய் கேட மேலே உனக்கு அப்படின்னு உடனே அப்படியே லைட்டாக ஏற ஆரம்பிக்கணும். ஏறமும் நம்ம சின்சான் தலைவங்கிட்ட தான் நிறைய பொருள்லாம் இருக்குல்ல, அப்படியே ஒரு பொருளாக தூக்கி போடுறோம். இந்த பேண்ட் உள்ள போட்டோடனே நிறையா வந்துடுது. வந்தோடனே என்ன ஆகும், பேண்ட் உள்ள லோடு நிறைய ஏறினா என்ன ஆகும், மிக்ஸி பேண்ட்டு கீஞ்சி போச்சு. கிழிஞ்ச உடனே மிக்ஸி வந்துட்டு ஐயோ என் பேண்ட்டு கிழிஞ்சி போச்சு அப்படின்ட்டு அழுதுகிட்டே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல சின்சான் வந்து போடா நல்லா வேலை தப்பிச்சோண்டா சாமி. அந்த டைமில் பின்னாடி இருந்து ஒருத்தன் வானகம் தலைவா என்ன தலைவா பண்ணுற அப்படின்னு கேட்குறான். ஆமாம் நீங்கள் என்ன பண்ணுற அப்படின்னு கேட்குறதுக்கு 2 பேருமே நல்லா கட்டி பிடிச்சிக்கிறானுங்க. போடா நல்ல வேலை என் இனத்துக்காரனை பார்த்துட்டேன், 2 இடமும் ஒன்றா சேர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் 2 இடமும் சேர்ந்து புரி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கானுங்க. அந்த சீனை கட் பண்ணி இந்த சைடில் நம்ம சின்சான் எழுந்துக்கிறான். எழுந்திரிச்சு பார்க்குறான், எல்லாமே பழையபடி இருக்குது. அதுக்கப்புறமா அவனோட கை இருக்குல்ல, கை அதை பார்க்குறான். அதை வச்சு அவன் விளாட்றான். கையில் சாக்ஸ் இருக்கிறத வச்சு நீ என்ன நீங்க அப்படின்ட்டு அந்த இடத்துல சீனை கட் பண்ணி இந்த இடத்துல மிக்ஸியோட பேண்ட்டை காட்டுறாங்க. அப்போ கிழிஞ்சதுல அதே மாதிரி எங்கேயோ கிழிஞ்சிருக்கு. நம்ம மிக்ஸி வந்து ஐயோ என்னோட பிடிச்ச பேண்ட்டி பொடி கிழிஞ்சி போயிருக்கேன்ட்டு அந்த இடத்துல சீனை கட் பண்ணி இந்த இடத்துல நம்ம சின்சான் தலைவன் சாக்ஸ் எடுத்துகிட்டு வந்து அவன் கூடையிலே போட்டுருக்கேன். அதுக்கப்புறமா இந்த சாக்ஸோட இந்த வீடியோ அவ்வளோதான். நான் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெய்லி போகிற வீடியோஸ் இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். அதுக்கப்புறம் என்ன டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஸ்பெஸ் கேமர் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் என்ன பின்னாடி ஏதாவது பேக்ரவுண்ட் சாங் வந்துருந்துச்சுன்னா மன்னித்துக்கொள்ளுங்கள். ஏன்னா பின்னாடி ஃபேன் சவுண்ட்லாம் கேட்கும், அதனால தான் பேக்ரவுண்ட் சாங் வச்சுருக்கேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.